අතුරට මම විශේෂයි බවල් කියනවා වතුකරේ ජනතාව වෙනුවෙන් වතුකරේ වෘත්තීය සමිතියේ මාලිකක වැටියද වෘත්තීය සමිතිය ගිවිසුම් අස්සම් කරපු තොන්නවණ මුතුමාට පස්සේ ඉන්නේ මම මුළු සම්පූර්ණම වතුකරේටම නිලවශයෙන් උත්තර දෙන්න ඕන කෙනෙක් කැටියට මේ දවස්වල තියෙන දේශපාලන වාතාවරණය ලංකාවේ තියෙන නිලවශයේ ඩිස්ත්‍රික් 24 කින් ඩිස්ත්‍රික් 10 කින් තියෙන වතු විශේෂම වතුකරේ කියනකොට වතුකර ජනතාව කියනකොට දමල කට්ටිය විතරක් සීමා වෙලා නැහැ දමල කට්ටියත් ඉන්නවා සිංහල කට්ටියත් ඉන්නවා සහෝදරයෝ කම්කරු කියනකොට එතේ කම්කරු පන්තිය අපි පෞගිය ජනාධිපති මැතිවරණදී ප්‍රතිඵල බෙලවන තේරෙන තේරෙයි කම්කරු පන්තිය කායත් එක්ක දින්නේ කියලා වතු ශේෂයේ ප්ලාන්ටේෂන් සෙක්ටරේ තියෙන සියලුම ඩිස්ත්‍රික් ටිකේ ගරු සජිත් ප්‍රේමදාස එදා ඉඳපු ජනාධිපති අපේක්ෂකතුමා තමයි වෙඩිචන්ද ගත්තේ නුවර දිස්ත්‍රික්කේ ලක්ෂ 1 මාට වෙඩි. බදුල දිස්ත්‍රික්කේ පස්සල ආසනේ 1000කට වෙඩි. හපුතල ආසනේ 1000කට වෙඩි. හාලියල ආසනේ 5000කට වෙඩි. ඒක ඔක්කොම ඔප්පු කරලා තියෙනවා. මේ නිසා මේසරය ඉදිරියට වෙදේට පාර්ලිමේන්තු මැතිවරණදී කම්කරු පන්තියේ ඉන්නේ සජිත් ප්‍රේමදාස මහත්තයත්. ඒකට හේතු කිපයක් තියෙනවා. ඒතුමාගේ පියා රණසිංහ ප්‍රේමදාස ඉතපු ජනාධිපති කාලයේ තමයි වතුකරේ ජනතාවට ප්‍රයෝජනභාගී අමුරේ සිටිසන්ෂිප් එක අමුරේ ඡන්ද අයිති අමුරේ ඒ නිසා ඒ යුතුයකම සහ වගකීම ඉෂ්ට කරන්න තමයි මේ ජනතාව සියදෙනාම එකතු වෙලා ඉන්නේ අන්තිම ජාතිවාද නැති නායකෙක් ජාතිවාද නැති කණ්ඩායමක් එකතු වෙලා තියෙනවා සමගි ජනබල වේගෙ මේ සමගි ජනබල වේගෙත් එක්ක සියලුම සිංහල දමිළ මුස්ලිම් නායක අපි කොලකලක් කරලා ලියලා බලවන බලා ගන්න පුළුවන් සියලුම නායකයෝ ටික සියලුම ජාතිය එකතු කරන්න පුළුවන් තරක් තමයි මේ සමගි බලවේගයේ සජිත් ප්‍රේමදාස මහත්තයාගේ නායකත්වය. ඒ නිසා තා සතුටේ අපේ කම්පර පන්තිය තත්ත්වයක් බඳගෙන මේ ගමන යන්න අපි සූදානම් වෙලා ඉන්නේ. මේ අවස්ථාවේදී අපිට නොයෙක් නොයෙක් ප්‍රශ්න වලට මුහුණ දෙන්න අවශ්‍යතාවය තියෙනවා. නොයෙක් නොයෙක් ප්‍රශ්න. ඉතිහාසයේ පළවෙනි සැරේට දේශපාලන පක්ෂය වෘත්තීය සමිතියේ විරුද්ධ නඩුදාලා තිබුණා. ලංකා ජාතික වතුකම් කරු සංගමේ මාලක්‍ය මෙකී මම ඒකේ සභාපති අරන් ෆ්‍රෙඩ් ඇමතුමා අපිට සමගි ජනබල වේගයේ නාම යෝජනා අස්සම් කරන ඉස්සරහ දවස් දෙක තුනට ඉස්සරහ අපිට ආරාධනා ලැබුණ එක්සත් ජාතික පක්ෂයෙන් උපසභාපති දුර දෙන්න සියලුම ලංකා ජාතික වතුකම් කරු සංගමේ ඔබතුමාලා කරගෙන යන්න බදල දිස්ත්‍රික් නායකත්වයෙන් ගන්න සිනා හොඳයි very good you are doing well කියලා කිව්වා. සිනිකොත අපි සමගි ජනබල වේගයේ නාම යෝජනා අස්සම් කරා පස්සේ දවස් තුනක නඩු දෙමු අපේ වෘත්තීය සමිතිය විරුද්ධව. නඩු දාලා මේ උසාවියේ ප්‍රශ්න කරගෙන ඒ කම්කරුවන්ට අපි වෙල්ෆෙයාර් වැටි කරන්න බැරි වෙලා තියෙනවා. ස්ටාෆ් කඩ පඩි ගෙවන්න බැරි වෙලා තියෙනවා. ඇඩ්වර්ස් ගෙවන්න බැරි වෙලා තියෙනවා. 27,000කට වැඩි සමාජිකව තියෙන ලංකා ජාතික වතුකම් කර සංගමේ සේවකයෝ ඉන්නවා 200කට වැඩි කාර්යාලවල තියෙනවා 40,000. මේ රාජකීය තියෙන මේ කාර්යාලයට ඒ අයින්සෙන් වතු ජනතාවගේ සල්ලි එකතු කරලා ලක්ෂ කෝටි 9ක් මම එකතු කරලා තියෙනවා. එයාලා ඉන්ෂුරන්ස් කරනවා. ඒකට ෂොට් එක දෙන්න සමහරකට සූදානම් වෙනවා. දේ සම්බන්ධ අපි උසාවියේ සාධාරණ බලාපොරොත්තු වෙලා අපිත් ඒ නඩු සම්බන්ධ අපි ඉදිරිපිටලා ඉන්නවා මේ අවස්ථාවේදී කියලා කරති. අධිකරණ ගරු කිරීමක් වශයෙන් අපි බලාගෙන ඉන්නවා. ගරු අධිකරණ තීන්දුව අනුව මේ අයින්සෙන් වතු කර ජනතාවට වැඩ කටයුතු කරන්න. දැන් ඒකට අපේ ලංකා ජාතික වතුකම් කර සංගමයට වෙනම කෘත්‍ය අධිකාරි මණ්ඩලයක් තියෙනවා වෙනම අපේ සමනුවක් තියෙනවා සිරිකොතල එක්සත් ජාතික පක්ෂය සම්බන්ධ නැහැ ඒක වයි අයිත්සක වතුකර ජනතාවගේ සංගමයක් දැන් විශේෂයෙන් අපි ගිය සුමන අපි දැක්කා සිරිකොතේ දොරවාගෙන අපේ කෘත්‍ය අධිකාරි මණ්ඩලයේ සාමාජික නැති පිරිසක් එකතු වෙලා නිලධරවණ වශයෙන් නීතියට විරුද්ධයි සභාපති එක්ක මත් කරලා තියෙනවා වැඩ බලන සභාපතිට රවින් දිසානායක වැඩ බලන ලේකම්ට යෝගරා මේ කට්ටිය ඔක්කොම වතුකර ජනතාවට රුපියල් 50 දුන්නොත් අමාත්‍යංශ දාලා අපි අයින් කරන කෙනෙක් කට්ටිය වතුකර ජනතාව අයින් කරපු කෙනෙක් ඊට මාලිකමෙට දාලා තියාගෙන දැන් අපිට බොරු මඩ පෙරවර ගන්න මේ සජිත් ප්‍රේමදාස මේ මෙතුමාගේ නායකත්වයෙන් වතුකරේ වැඩිම
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලා ඕගස් මාස පස්වෙනිදා දෙක කටවත් නවත්තන්න බෑ. ඒක වඩිවේල් සුරේෂ්ලා දිගාම්බරම්ලා මනෝ ගණේෂ්ලා ඒ වගේ වතු කරන මුස්ලිම් ජනතාව ඔක්කොම අත්වල බැඳගෙන අපි නුවරළිය බදුල්ල මානවර කොළඹ වෙඩි ආසන ගන්නවා. වෙඩි ආසන අපි ගන්නේ සති ප්‍රේමසනාය දත්තේ දුරකතන තමයි අපි ගන්නේ. ඒක නවත්තන්න අපිට මඩගාලා දෙක අන්තිමට මේ සමහර පක්ෂ නායක සාමාන්‍ය වතු තලවලට කතා කරන තත්ත්වයට පැහැලා තියෙනවා. එම නිසා පස්වෙනිදා බලා ගන්න පුළුවන් ඒකට වතු කර ජනතාව තීන්දුව දෙනවා. තීන්දුව తీර දෙන්න සූදානම් වෙලා ඉන්නේ. මගේ නෑදෑය කට්ටිය. මේ ලංකාවේ බදුල්ල මොණ්ඩරගල කෑගල්ල රත්නපුර නුවරඑළිය මානුවර මාතලේ දෙනියාය මතුගම ඉංගිරිය මේ සියලුම දිස්ත්‍රික්කේ ඉන්න වතු කරේ අපේ නෑදෑය. මගේ නෑදෑය වඩියසුගේ නෑදෑය තමයි ඉන්නේ. වවුනියක් තියන ලක්ෂ එකමාරක් ලක්ෂ 15 ඡන්ද තියන වතු කර ජනතාවගේ මේ ලක්ෂ 15ම එක ඡන්දක්වත් යාරම දෙන්නතු මේ දුරකතන ඕගස් මාස පස්වෙනිදා වතු කර ජනතාව දීලා ඒකට තීන්දුව තියලා දෙයි. එනිසා බලා ගන්න පුළුවන් සිරිකොතේ වාගන කාමරස්යන තීන්දුවද නැත්නම් ඇත්තටම වතු කර ජනතාවගේ එයාලගේ ජනතාවගේ තීන්දුව මොකද කියලා අපිට දැනගන්න පුළුවන්. ඒක නිසා කිසි ගැටලුවක් නැ අපි සූදානම් අපි ප්‍රසන්නට මූණ දෙන්න සූදානම් මඩ ප්‍රවාහලට අපි සියලුම දේවල්ට මූණ දෙන්න සූදානම් අපි යුක්තියෙන් තමයි අපි වැඩකටයුතු කරන්නේ කිසි ගැටලුවක් නැ මම වගකීමෙන් කියනවා මේරණ වගකීමෙන් කියනවා කන්ද උඩරට එක ඡන්දයක දෙමළ කතා කරන ජනතාවගේ වතු කරේ සා මුස්ලිම් ජනතාව එක ඡන්දයක් අධ්‍යාපනය කරන දුරකට යනවා අපි ඕගස් මාස පස්වෙනිදා යනකොට අලුත් අගමැති කෙනෙක් මේරණට පත් කරනවා අලුත් අගමැති කෙනෙක් පත් කරනවා සජිත් ප්‍රේමදාසව මේරටේ අගමැති කරලා අපි අලුත් කියන සියදෙනම එකතු වෙලා සියලුම ජාතිය එකතු වෙලා ජාතිය එකතු කිරීම කරගෙන මේ රටේ හොඳ නායකත්වය දීලා අපි ඉදිරි ගමන යන්න සූදානම් වෙලා ඉන්නවා කියන එක මේ අවස්ථාවේ මම කියන කරුණ. විශේෂමක ඉන්ද්‍රේ දිනම් ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமை அலுவலகத்திலே நடைபெறுகின்ற இந்த ஊடக சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்ற எனது ஊடகவியலாளருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று முக்கியமான நாள். மலையக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் இன்னைக்கு அதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி வழக்கு தொடர்ந்து என்னையும் எனது சங்கத்தையும் இழிவுபடுத்துவமாக சில தீய நடவடிக்கைகள் சில தீய சக்திகள் மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கையாக நான் காணுகின்றேன். எங்களுக்கு எதிராக நீதிமன்றம் சென்று அப்பாவி தோட்ட தொழிலாளருடைய சந்தாவால் சேர்க்கப்பட்ட 9 கோடி ரூபாய் நிதியும் இந்த காரியாலயத்தையும் அபகரிப்பதற்கு சில நாடகங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. நான் பொறுப்புடன் கூட விரும்புகின்றேன். இந்த என்னுடைய உடன்பிறப்புகள் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளான என்னுடைய சொந்த தோட்ட தொழிலாளருடைய சங்கம் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இதுக்கு தலைமை வழங்க வேண்டும். 50 ரூபாய் சம்பள உயர்வு கொடுத்தால் அமைச்சரது விலகி விடுவேன் என்பவர் இன்றைக்கு அந்த சங்கத்தின் தலைவராக சட்டபூர்வமற்ற முறையிலே நியமித்திருக்கின்றார்கள். நுவரெலிய மாவட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்ட யோகராஜன் இன்றைக்கு அதனுடைய செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த கபட நாடகம் ஒரு அரசியல் நாடகம். ஐக்கிய தேசிய கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு இருக்கின்ற பிரச்சனைக்காக எங்களுடைய மதுரை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல மலையத்திற்கு தமிழ் பேசும் மக்களை இவங்க என்னையும் பழிவாங்கி இருக்கின்றார்கள். ஆகவே எந்த பிரச்சனையும் கூட தயாராக இருக்கின்றோம். மலைய மக்களுக்காக சிறைவாசம் செல்வதற்கும் வடிவேஸ்வரர் தயாராக இருக்கின்றேன். ஆகவே வேட்டி கட்டி பொட்டு வச்சவன் மலையக தொழிற்சங்கத்துடைய தலைவராகாம வேற எவனுக்கும் ஆகிறதுக்கு அருகதை கிடையாது. எவனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. சஜித் பிரேமதாஸ் அவருடைய தலைமையில் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் மலையக மக்களுக்கு பிரஜாவுரிமை கொடுத்து வாக்குகளுக்கு அங்கீகாரம் கொடுத்த இந்த கட்சி இந்த கூட்டமைப்பு தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் அனைவரும் அழைத்துக் கொண்டு பயணம் செய்கின்ற இந்த ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாஸ் அவருடைய தலைமையில் இருந்து இந்த அனைத்து விமர்சனங்களுக்கும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி மலையக மக்கள் ஒன்றாக இருந்து அதற்குரிய சரியான தீர்ப்பை வழங்குவார்கள். ஆகவே எந்த விதமான சந்தேகம் அல்ல. ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னம் மலையகத்தில் அமோக வெற்றி அதிகூடிய பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பக்கூடிய ஒரு சக்தியாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தியும் இந்த தொலைபேசி சின்னமும் விளங்கும் என்று எந்த சந்தேகம் இல்லை. இன்று வடிவேல் சுரேஷ் திகாம்பரம் மனோகணேசன் அங்கே ரவுஃப் அபீம்
Rauf Hakim Avargal, Rizal Bain Avargal, Naangal Anaivarum, Karam Kothi, Gaurav Sajith Premadasa Avargal Thalaimaiyile, Sendru Kondirukkindrom. Agave, Tamil Pesum Makkal Endra Vagaiyile, Naangal Mulumaiyaga Irundhu, Ottrumaiyaga Irundhu, Edhuvar August Madham 5-aam Thigathi, Engalude Iruppai Thakka Vaithukolla Vendum, Indraikku Soozhchikaramana Muraiyile, Perundotta Kaanigal, Apagarikkapadugindrathu. Indraikku Thottathile Thozhil Seithu Kondirukkindra, Kolundhu Parkkum Thaayai, Kathiyal Vetti Viratti, Andha Kaaniyai Apagarithuk Kondirukkindrargal. நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் 6-ஆம் திகதி இந்த தேர்தல் முடிவின்படி எங்களுடைய மலைய மக்களுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது, ஒரு தார்மீக கடமை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே சட்டபூர்வமாக பெருந்தோட்ட கம்பெனிகள் முதலமைச்சர் சம்மேளனத்தில் கையொப்பமிட்ட ஆர்வம் தொண்டமான் அவர் ஆர்வம் தொண்டமானவர்களும் வடவேஸ்வரம் தான் கையொப்பமிட்டோம். இன்று அவர் ஆர்வம் தொண்டமானவர்கள் எங்களிடம் இல்லை, உயிரோடு இல்லை. ஆக எனக்கு சட்டபூர்வமாக பாரிய பொறுப்பும் கடமை இருக்கின்றது. அவர் சந்திரசேகர் அவர்கள் 53 வயதிலே எங்களுடைய மதக தொழிற்சங்கவாதம் இல்லாமல் போயிருக்கின்றார். ஆர்வ தொண்டமானவர்கள் 55 வயதிலே எம்மை விட்டு பிறந்திருக்கின்றார். ஆகவே மதய மக்களே, அந்த மண்ணிலே பிறந்து அந்த காற்றை சுவாசித்து தேயிலை மலையிலிருந்து வருகின்ற ஊற்றினை குளித்து வளர்ந்த வடிவேசு என்ற வகையிலே என்னுடைய ரத்தமும் என்னுடைய மூச்சும் என்னுடைய மக்களும் என்னுடைய மண்ணும் தான். ஆகவே மலைய மக்களையும் மண்ணையும் நேசிப்போம் என்ற வகையிலே எப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனைக்கு முகம் கொடுத்து சிறைவாசம் சென்றாவது எங்களுடைய மக்களை மண்ணையும் காப்பாற்றக்கூடிய நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன். அதிலிருந்து கடுகளும் உலகிற்கு ஆயத்தமில்லை. இன்று ஐக்கிய தேசிய தலைவரும் தேசிய அமைப்பாளரும் பொதுச் செயலாளரும் எங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள், எங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தேர்தலில் தமிழ் பிரதித்துவத்தை குறைப்பதற்கு. ஆகவே எக்காரணம் கொண்டு மலையக மக்கள் அதுக்கு அசைந்து விட மாட்டார்கள். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5-ஆம் திகதி என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் கொடுக்கின்ற தீர்ப்பின்படி மலையகத்திலே ஆக கூடுதலான தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொலைபேசி சின்னத்திலே சஜித் பிரேமதாச தலைமையிலே நிச்சயமாக உருவாகுவார்கள் உருவாகுவார்கள் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அனிவாரே எங்கிட்ட கிரமசா விதி தீரும் ஜனாதிபதி மெத்தி வர்றது ஈட்ட இசாருக்கு மெத்தி வர்றது ஒக்கும ரவட்டுவா காலை காலை மெத்துவா கீழே சிஎஸ்சியா கத்த எம்எஸ் சாரும் மத்து குறை ஜனத்தவர் ஆகுவா மே சாரையா ஏ பறிப்பு வரி அல்ல ருபியா தாக்கு தினாக்கில கூவா ஜனாதிபதி மெத்தி வர்றது இவரல தேங்க மாச ஆயக்கிட்ட வெடி வேண்டிய அளவு கிரிசா ருபியா தாக்கு தாமது தெபுண்ணு ருபியா தாக்கு தனக்கு பலகணினா ஆப்பிக்கிறோம் ஆப்பிக்கிற வகைக்கு கீரா உத்தேசம் தினாக்கு கிட்ட இருக்கிறோம் ஆகஸ்ட் மாதம் ஆயவேதா சஜித் பிரேமதாச மெத்திதுமா மேலட்ட ஆகவேதுல எட்டாஸ் பிரான்சியா அனிவாய லபாதனா ஏகட கிரமசா விதி அபேகாவ தீனோ ஏதுமாக ஏ அவசிய சாசு தீனோ பதிபாதன ராஜேந்திரநாத் வது ஆம்புதுன்ட இசு கோய மாகி கர்தனோ அபி வது ஆம்புத்தக டீல் ந அபி டீல் கார வனவே அபி அது அவுது 22 க தேசபாலன நோ கமிஷன் நோ பகா நோ பட்டல் ஏ நிசா தமை சஜித் பிரேமதாச மாத்தத்துக்கு வாங்கிட்டே வடேஷே ஜமதாம கேலி அப்படி ஒராக்கி அனுப்ப கவுரும் மினிமல் ஒக்கி அனுப்ப கமிஷன் கத்தாக்கி அனுப்ப பகா கத்தாக்கி அனுப்ப அப்ப அத பிரிச்சுது ஏ வகை நாயகத்துக்கு தமை அப்பே கமனை அண்ணே என் நிசா அப்ப ஏ ஒக்கும் அதா மத்த ஆப்பு சங்கமத்துக்கு விஜய் சாக்கச்சா கரலா ஆகஸ்ட் மாசம் ஆயுதர பஸ்ஸே அப்பே கேமுக்கு பட்டாங்கன்னா வத்து குறை ஜனதாவுடைய எத்தாஸ் பண்சி அத்தன மாச துணைக்கு லபாதனம் மாச துணைக்கு லபாதனம் வகைக்கு மெக்கி அண்ணே வகைக்கு மெக்கி அண்ணே மாச துணைக்கு அப்ப லபாதனம் ஆயிட்டு நிச்சயமாக எங்கட அரசாங்கம் சொன்னால் அந்த அரசாங்கத்தில் முதுகிற முதலாக தலைமைத்துவத்தை பற்றி முழு நாடுமே தெரியும். இழப்பார்கள் மைத்திரிபால சிறிசேனையும் மக்களை ஏமாத்தார் மலைய மக்கள் அது எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க முன்னாள் பிரதமதி அவரை ஏமாத்தார் கடைசி வரைக்கும் அமைச்சரவையில் அங்கீகாரம் கொடுத்த அமைச்சர் அங்கீகாரம் கொடுத்த காசு கூட கொடுக்கறதுக்கே பெருந்தோட்ட கைச்சல் அமைச்சராக நினைக்கிறத அமைச்சர் இன்னைக்கு தொழிற்சங்கத்துக்கு தலைவர் வந்து பெருத்த அடுத்து நிறுத்தினார் போனாலும் தெரியும். ஆகவே இது அந்த ஆண்டை வரம்புத்து பூசாரி வரம்புக்காக வைத்தார். ஆகவே இந்த முறை ஆண்டோடு வர கொடுப்பாரு பூசாரி வர கொடுப்பாரு ருபியா தாக் சம்பந்தமா கியானோட இட்டு போ நாயக்கோ இட்டு போ ஆண்டு ஒக்கோம் எமத்திர ஒக்கோம் ட்ரை கரா தெய்யோ துண்ணா பூசார் அது உண்ண சமாடு தெய்யோ தருவா பூசார் தென்ன தெய்யோ தாய் பூசார் மேசரைய தெய்யோ துணாய் பூசார் துணாய் எக்க மத்தியான ஏசா வெடி அறியணும் ஓகஸ் பாச ஆய்வெடுத்து வர கொடுப்பா டபுள் கேம் டீல் சஜித் பிரேமாசன் டீல்
What do you search commission can there? Where they are here now? Pak Deda Sati ke wala dhanna mokad kiri. Suresh Mahanthi ma'am, obathuma ara kiwwa me pasugare janata rupiyal 1000ක් දෙනවා ඒක රෙවර්ට් කරලා සජිත් මහත්තයා 1500ක් දෙනවා කියලාද ඔබතුමා ඒක පැහැදිලි කරලා දුන්නා මාස 3ක් යනකොට අපි ඒක දෙන්න බලාපොරොත්තු වෙනවා ඒක මට ටැමිල් වලින් පොඩ්ඩක් කියනවා විශේෂමක කඩන ජනාවේ තේරෙන්නේ පොයජන මුන්නරි සොන්නද 1000 රුපියල් සම්බල වේ තරවදා ගාල සජිත් ප්‍රේදාසවර කුරනාල 1500 රුපියල් තරවදා අනල් ඉන්ද ජනාවේ තේරෙද මුඩිවලද 6 මාසෙක මෙලා පොරන 1000 රුපියල් 1 මේල කද මට තා පොයිට අනල් सजित प्रेमदास வடிவேல் சுரேஷ் தொழிற்சங்க தலைவர் என்ற வகையில் பொறுப்பு கொள்கின்றேன் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் நவம்பர் மாதம் ஆகும்போது 1500 ரூபாய் தோட்ட தொழிலாளருக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய சகல நடவடிக்கைகளும் நாம் மேற்கொள்வோம் Take the best thing. Take the best thing.